This video lesson is from Crescent Nursery in Primary School, Tanjavur. The lesson is on science subject for 3rd standard, term 1. இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பெற subscribe மற்றும் bell பட்டனை மறக்காமல் சொடுக்கவும். நன்றி. Standard 3, science, term 1. We have 4 units in this term. They are my body, states of matter, force, signs in everyday life. My body, states of matter, force, signs in everyday life. Okay, we are going to see one by one. We are going to see the unit 1. The unit 1 is my body, has 17 pages from number 86 to 102. Which includes the evaluation portion. Learning objectives. Okay, my body. Learning objectives we are going to see. What is learning objectives? After learning this lesson, students will be able to know the benefits of hand washing, understand self-hygiene, acquire the habit of using toilets and avoiding open defecation, know the precautions to protect the sense organs, recognize the differences and similarities in people's appearance and abilities, understand good touch and bad touch, grasp the importance of physical exercises. Okay. மூன்றாம் வகுப்பு முதல் பருவம் அறிவியல் பாடத்தில் நான்கு அலகுகள் உள்ளன. அவை my body, எனது உடல், அடுத்தது எனது உடல், அடுத்தது ஸ்டேட்ஸ் ஆஃப் மேட்டர் பொருள்களின் நிலை, மூன்றாவது ஃபோர்ஸ் அதாவது விசை, நான்காவது சயின்ஸ் இன் எவ்ரிடே லைஃப் நம் அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நான்கு அலகுகளின் கீழ் படிக்கப் போகிறோம். முதல் அலகில் மை பாடி. இந்த மை பாடி நம்முடைய உடல், என்னுடைய உடல், இதை பற்றி படிப்பதன் இந்த பாடத்தை படிப்பதன் நோக்கம் என்ன? லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ். What are all the learning objectives of this lesson? Sariya, after learning this lesson, students will be able to in the paadathai padithu mudita pin nam kuzhandhaigalukku enna na theriyavarum appdinu solranga. Know the benefits of hand washing. Kai kaluvadan thevaiyum adanal vilaiyum nanmaigalaiyum arindhu kolludal. Understand self hygiene. Thannalam peinuvathu, adhavathu thannai thane suthamaga vaithukolvathu endral enna enbadhu, self hygiene endral enna endrai therindukolvom. Adutathu acquire the habit of using toilets and avoiding open defecation. Kazhivaragalai payanpaduthal endra palakkathai merkolluvathum, thirandha veligalai kazhippidangalaga payanpaduthalai thavirpadum eppadi endrai therindukollalam. Know the precautions to protect the sense organs. நமது உணர்ச்சி புலன்கள் என்னென்னப்பா? உணர்ச்சி என்னென்ன? கண், காது, மூக்கு, தொண்டை, அதுக்கப்புறம் என்ன, தொண்டை, வாய், அப்புறம் தோல், இதெல்லாம் என்ன நமக்கு உணர்ச்சி புலன்கள், இதையெல்லாம் எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படி என்பதை நாம் பார்க்க போகிறோம். அடுத்தது ஒருவரின் ரெக்கக்னைஸ் the differences and similarities in people's appearance and abilities. ஒருவரின் தோற்றத்திலும் அவரின் செயல்திறன்களிலும் உள்ள வேறுபாடுகளை கண்டறிதலும் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்பதை அறிந்து கொள்வது. எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அண்டர்ஸ்டாண்ட் குட் டச் அண்ட் பேட் டச். நல்ல எண்ணத்தில் தொடுதல், தீய நோக்கத்தில் தொடுதல் எவை என்றும் அதை அறிந்து கொள்ளலும். Grasp the importance of physical exercise. உடற்பயிற்சி செய்வதன் தேவை மற்றும் அதன் பயன்கள் பற்றி அறிந்து கொள்ளலாகும். Now we are going to see a chart having several pictures. Okay. We use it in our everyday life. What are all they? The brush, the fruit, the towels, the plaster or medicated plaster, bonds, and the cream, soap, calculator, brush, bag, shower, brush, scissors, toilet papers, this one is nail clipper, this one is your pencil, and this one is foam, right?
These are all the things we use in our daily life, isn't it? What are they? Now we'll see. Whether tick the items used for personal hygiene. நம்மளுடைய உடலை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு நாம் என்னென்ன பொருட்களை பயன்படுத்துகிறோம் என்பதை நீங்கள் கோடிட்டு சரி என்ற குறியிட்டு காண்பிக்க வேண்டும். சரிங்களா? நம்ம பார்க்கலாமா? இப்போ வி யூஸ் ப்ரஷ் டெய்லி, இசன்ட் இட்? தினமும் காலையில் எழுந்திரிச்சோம், என்ன பண்ணுறோம்? பல் விளக்குறோம். அதனால் திஸ் இஸ் கரெக்ட். ஃப்ரூட்ஸ், ஓகே, அஃப்கோர்ஸ் இட் இஸ் ஹெல்ப்ஃபுல் ஃபார் அவர் அப்கீப் ஆஃப் ஹெல்த், பட் இட் இஸ் நாட் கம்மிங் அண்டர் பர்சனல் ஹைஜீன். இந்த பழம் என்பது உண்பது உணவு உடலுக்கு மிகுந்த உறுதியை சக்தியை எல்லாம் கொடுக்கும். ஆனால் இப்போ இந்த பர்சனல் ஹைஜீனில் வருமா? வராது. அதனால் இது எழுதுறோம். இப்போ தெர் ஆர் டூ டவல்ஸ். ஒன் டவல் இஸ் ஃபார் ட்ரையிங் அவர் ஹேர் ஹேர் அண்ட் பாடி. அனதர் ஒன் இஸ் ஜஸ்ட் வைப்பிங் அவர் ஹேண்ட். இல்லையா? இது நம்ம இதில் பர்சனல் ஹைஜீனில் வருமா? வரும். எப்படி? தலையை துவட்டுவதற்கு ஒரு துண்டு, கையை துடைப்பதற்கு ஒரு துண்டு, இது தனித்தனியாக வச்சுருக்குறோம். சரியா? இது ரெண்டுமே வந்து நமக்கு பர்சனல் ஹைஜீனில் வரும். நெக்ஸ்ட் ஒன் இஸ் மெடிக்கேட்டட் பிளாஸ்டர் ஆஃப் பாண்ட்ஸ். மெடிக்கேட்டட் பிளாஸ்டர் ஆர் பிளாஸ்டர் பாண்ட்ஸ், இது என்னது? மருந்து வைக்கப்பட்ட ஒட்டும் ஒரு பட்டை. சரிங்களா? அப்படின்னு சொல்லலாம், ஒட்டும் பட்டைன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம காயமெல்லாம் பட்டோம்னா, இஃப் யூ ஹாவ் எனி கட்டூன்ஸ் ஆர் சம்திங் லைக் தட், இம்மிடியட்லி வி கேன் அப்ளை திஸ். ஓகே, திஸ் ஆல்சோ டு கீப் அவர் பர்சனல் ஹைஜீன். இதுவும் நமக்கு நம்முடைய நலத்தை காப்பதற்கு பயன்படுத்தலாம். இது வாட் இஸ் திஸ் க்ரீம்? என்ன க்ரீம்? இது வந்து பேஸ்டாகவும் இருக்கலாம், வாயில் தடவி தினமும் பற்பசைன்னு சொல்லுவாங்கள்ல அதுவாக இருக்கலாம், இல்லை சவரம் செய்யும்போது முகத்தை முகத்தில் உள்ள முடிகளில் எல்லாம் மழிக்கும் பொழுது அதை பயன்படுத்துவதற்குண்டான ஒரு பசை, அதையும் சொல்லலாம். இல்லையா? ஷேவிங் க்ரீம் ஆர் டூத் பேஸ்ட், அதுவும் நமக்கு தேவைப்படும் ஒன்று தான். அடுத்த திஸ் ஒன் இஸ் வாட்? சோப். ஆமாங்க, இதுவும் நமக்கு என்ன பண்ணுவோம்? வி யூஸ் ஃபார் கீப்பிங் ஆஃப் பர்சனல் ஹைஜீன். இதுவும் நம்முடைய நலனை பாதுகாக்க உதவும். கால்குலேட்டர், கணது கணக்கு போடுறது எப்படி? கால்குலேட்டர் வச்சு கணக்கு போடுவீங்களா? அது வந்து பர்சனல் ஹைஜீனில் வருமா? வராது. அடுத்தது என்னது? திஸ் ஒன் இஸ் ப்ரெஷ். எஸ், வி யூஸ் திஸ் ப்ரெஷ் டு க்ளீன் அவர் சர்ஃபேசஸ். இதை வச்சு நம்ம தரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறதுக்கு பாத்ரூம்லலாம் என்ன பண்ணுவாங்க? இதை வச்சு தேய்ச்சி பாத்ரூமை கழுவிடுவாங்க. என்னது? குளியலறை. இது போன்ற வீட்டில் என்ன பண்ணுவாங்க? இதை வச்சு தேய்ச்சி கீழே படிஞ்சிருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுப்பாங்க. இல்லையா? இது அந்த இது இதுவும் நமக்கு பர்சனல் ஹைஜீன். ஏன்னா வி ஹாவ் டு கீப் அவர் பாத்ரூம் நைஸ்லி, இந்த ஹைஜீனிக் வே வி ஹாவ் டு கீப். நம்முடைய கழிப்பறைகளையும் நம்முடைய குளியலறைகளையும் மிகவும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். திஸ் ஒன் இஸ் பேக். டூவி? இது வந்து ஒரு பை கிடையாது, நான் தவறாக இடுகிறேன். சரிண்ணா, பை வந்து பர்சனல் ஹைஜீன், தன்னுடைய தன்னலத்தில் வராது. சரியா? அடுத்தது ஷோவர். ஷோவர்னு என்ன? தூவான். என்னது? தூவான்னு சொல்லுவான். தூவான் என்ன? போய் குளிக்க நிற்கும்போது மேலேருந்து தண்ணி கொட்டும் இல்லையா, ஒரு புரிய ஒரு சுவிட்சை ஒரு இதை ஆன் பண்ணோன்னே, என்னது, அதை திருகினோடனே உடனே தண்ணி மேலேருந்து கொட்டும், அதில் நம்ம குளிச்சுட்டு வருவோம். இல்லையா? அதுதான் இது ஷவர். திஸ் இஸ் ஹெல்பிங் அஸ் டு டேக் அவர் பாத் வெரி நைஸ்லி. இது நமக்கு நன்முறையில் குளியல் செய்வதற்கு உதவுகிறது. அடுத்து திஸ் ஒன் இஸ் ப்ரெஷ் டு கோம்ப் யுவர் ஹேர் அண்ட் கிளீன் த ஸ்பேசஸ். இந்த இது என்னது? ப்ரெஷ், துடைப்பான். இது இடங்களை சுத்தம் செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. முடி எல்லாம் சுத்தம் படுத்துறதுக்கெல்லாம், தலையிலலாம் இருந்துச்சுன்னா முடியை சுத்தம் பண்ணது ஒழுங்குபடுத்துவதற்கு இதை பயன்படுத்துவார்கள். திஸ் ஒன் இஸ் சிசர்ஸ், பேர் ஆஃப் சிசர்ஸ். இது என்னது? கத்திரிக்கோல். என்னது? கத்தரிக்கோல். கத்தரினா நம்ம கத்தரினா வெட்டும் இல்லையா, கத்தரி வெட்டும், கத்தரிக்கிறது வெட்டுறது. எது எது வெட்டும்? நம்முடைய நகத்தை வெட்டும், முடியை வெட்டும், அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம இது சிறிய கத்திரிக்கோலை பயன்படுத்தி வி டூ இட். ஓகே, நம்ம செய்கிறோம். அடுத்தது என்ன? டாய்லெட் பேப்பர்ஸ். பெரிய பெரிய உணவகங்கள்லாம் போயிருந்தீங்கன்னா, ஹோட்டல்ஸ் போயிருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் இதை பார்த்துருக்கலாம். அதை என்ன பண்ணுவாங்க? கை கழுவிட்டு இதை எடுத்து கையால் தொடச்சி குப்பை தொட்டியில் போட்டு வருவாள். இந்த ஹோட்டல்ஸ் வி சி திஸ், பிக் ஹோட்டல்ஸ் வி சி திஸ். பீப்புள் யூஸ் டு ஆஃப்டர் யூஸ் திஸ் பேப்பர் ஃபார் ட்ரையிங் அப் தர் ஹேண்ட்ஸ் ஆஃப்டர் வாஷிங். ஓகே, நவ் திஸ் ஒன் இஸ் ஆர் கிளிப்பர்ஸ், நெயில் கிளிப்பர்ஸ், நகவெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
நெயில் கிளிப்பர்ஸ் இது கொண்டு என்ன பண்ணா நகங்களை மிகவும் நேர்த்தியாக வெட்டி கொள்ளலாம் this one is pencil pencil நாம என்ன பண்றோம் நம்ம இது பயன்படுத்துறோமா இல்ல இதுக்கு உடல் நலத்துக்கு pencil இப்ப இங்க தேவை இல்ல இது என்னது what is this sponge sponge with we use this sponge to apply soap on our body என்ன இந்த ஸ்பாஞ்சில நம்ம சோப்பை தடவிட்டு உடம்பெல்லாம் போட்டு தேய்ச்சி நல்லா கழுவிக்கிறோம் so these are the things we use நீங்க என்ன பண்ணீங்க இப்ப காமிச்சிட்டேன் எல்லாத்தையும் இது என்ன பண்ண I will clean it now I will clean it now you do this exercise using your book okay உங்களுடைய புத்தகத்தை உங்களுடைய நூலில் புத்தகத்தில் இந்த மாதிரி எதை எது அப்படி நீங்க மறுபடியும் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் சரியான குறி ரைட் you have to put the tick mark for the right answer now we will go to the next page in the unit 1 we are going to discuss about cleanliness in which the importance of hand washing washing hands is emphasized okay what is cleanliness we see what is cleanliness mitra is watching tv with her parents an advertisement in the tv shows a toilet with germs mitra asks her dad what they are he explains to her about germs mitra enna pandranga ungala maathiri or siriya pen kulandai avanga enna pandranga appa amma kuda ukandu tholaikkaatchi il varakudi nigashigalai paathu kondirukkum bodhu oru vilambara padam varugiradha enna varudhu oru விளம்பர படம் வருகிறது அட்வர்டைஸ்மெண்ட் இந்த டிவி ஷோஸ் எ டாய்லெட் வித் ஜெம்ஸ் கழிவறையில் என்ன இருக்குது நிறைய ஜெம்ஸ் தீமை விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இருப்பதை காண்பிக்கிறார்கள் அதே மாதிரி மித்ரா ஆஸ்கர் டேட் வாட் தே ஆர் அப்பா அப்பா இதெல்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஹீ எக்ஸ்பிளைன்ஸ் டு ஹர் அபவுட் ஜெம்ஸ் அப்பா என்ன சொல்கிறாரு இந்த ஜெம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு நெக்ஸ்ட் வி வில் சி Do you know about germs? அப்பா அவங்க உங்களுக்கு சொல்லிட்டாங்க இப்போ உங்களுக்கு தெரியுமா Do you know about germs? Germs are microorganisms that affects our body. They are found in all places. If we do not maintain cleanliness, the germs will infect us and cause many diseases to us. Do you know? அபவுட் ஜெர்ம்ஸ் உங்களுக்கு இந்த தீய நுண்ணுயிர்களை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க அதுக்கும் விடையும் தர்றாங்க ஜெர்ம்ஸ் ஆர் மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் தட் அஃபெக்ட்ஸ் அவர் பாடி இவை என்ன கண்ணுக்கு புலப்படாத பூத கண்ணாடியை வைத்து பார்த்தா தான் தெரியும் கண்ணுக்கு புலப்படாத மிகச்சிறிய நுண்ணுயிரிகள் இவை நம் உடல் நலத்தை கெடுக்கின்றன உடல் நலத்தை கெடுக்கின்றன They are found in all the places. எங்கு பார்த்தாலும் இருக்குதுப்பா இங்கே இல்லை அங்கே இல்லைன்னு இல்லை எங்கே பார்த்தாலும் இந்த உடல் நலனை கெடுக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் இருக்கின்றன If you do not maintain cleanliness, the germs will infect us and cause many diseases. நாம் தூய்மையை கடைபிடிக்கவில்லை என்றால் சுகாதாரத்தை கடைபிடிக்கவில்லையா சுத்தத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் The germs will infect us and cause many diseases to us. இந்த தீமை பயக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நம் உடலில் புகுந்து நிறைய என்ன நோய்களை கொடுக்கின்றன Now we will see what is hand washing. The lesson we are going. Okay, hand washing. Dialogue between Shruti and her mother. After playing outside, Shruti returns home. Now we'll see. Mom, I'm so hungry. Give me something to eat. Shruti, go and wash your hands. No, Mom, I want to eat first. Then I wash my hands. No, you must wash your hands. Mom, is it necessary to wash hands before eating? Yes, look at your hands. It is clean. Or is it clean or dirty? My hands are too dirty, Mom. Where does the dirt stick in your hands? Just see your hands, okay? Under the nails? In the ridges? Yes, these are the places
where the germs are hiding. Okay. Is it so, Mom? Yes, it is important to wash your hands. It is a simple habit that keeps you healthy. Mom starts explaining the importance of simple hand washing technique. Okay, now we will see what is what. In the padam, yaarukku shrutingara ungala pol or siriya kulandaikkum avangalude amma virkum nade perum urayadal idu ellame eppadi irukudhu ke vinaakkalum vidaigaluma irukadanaala ella vinaakkalukkum ungalku vidai kidaithu vidum illaya paakalama. After playing outside, Shruti returns home. விளையாடிட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்ருதி வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, மாம் ஐ எம் ஸோ ஹேங்க்ரி, கிவ் மீ சம்திங் டு ஈட். அம்மா நான் ரொம்ப பசிக்குதுமா, ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மா அப்படிங்கிற மதர். அம்மா என்ன சொல்கிறாங்க, ஸ்ருதி கோ அண்ட் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ், போய் உன்னுடைய கையை கழுவி கொண்டு வா அப்படிங்கிறாங்க. நோ மாம் ஐ வாண்ட் டு ஈட் ஃபர்ஸ்ட் தென் ஐ வாஷ் மை ஹேண்ட்ஸ். இல்லைம்மா நான் முதல்ல சாப்பிட்றேம்மா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கை கழுவுறேம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, No, you must wash your hands first. முதல்ல நீ போய் கையை கழுவிட்டு வரியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மாம் இஸ் இட் நெசசரி டு வாஷ் பிஃபோர் ஈட்டிங், வாஷ் ஹேண்ட்ஸ் பிஃபோர் ஈட்டிங், கையை கழுவிட்டு தான் சாப்பிடணுமாம்மா, இது ரொம்ப தேவையாம்மா, அவசியமாம்மா அப்படிங்கிறாங்க. எஸ் லுக் அட் யுவர் ஹேண்ட்ஸ், இட் இஸ் கிளீன், இஸ் இட் கிளீன் ஆர் டர்ட்டி, பாரு உன் கையை பாரு, அது என்ன ரொம்ப தூய்மையாக இருக்குதா இல்லை அழுக்காக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ஸ்ருதி My hands are too dirty, mom. என்னுடைய கை ரொம்ப அழுக்காதம்மா இருக்குது. Where does the dust stick in your hands? இது இந்த அழுக்கு உன்னுடைய கையில் எங்கெங்கு படிந்துள்ளது என்று பார். Under the nails? In the ridges? பாருங்க, நகத்துக்கு கீழே இருக்குமா, அப்புறம் இந்த கோடு இந்த மாதிரி ரிட்ஜஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மேடு பள்ளம்லாம் அதெல்லாம் இருக்குதுமா. Yes, these are the places where the germs are hiding. ஆமாம்மா, இந்த இடத்துல தான் என்ன இருக்குது, நம் உடல் நலத்துக்கு தீங்கு விளைக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் ஜெர்ம்ஸ் இதெல்லாம் போய் இங்கே தான் மறைந்து உட்கார்ந்து இருக்கிறது. இஸ் இட் ஸோ, அப்படியாம்மா அப்படின்னு சொன்னோன்னு என்ன சொல்கிறாங்க, எஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ், இட் இஸ் அ சிம்பிள் ஹேபிட் தட் கீப்ஸ் யூ ஹெல்த்தி. ஆமாப்பா, இது மிகவும் தேவையான செயல். இந்த சிறிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் இது என்ன பண்ணும், நமக்கு உடல்நலத்தை போற்றி பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மாம் ஸ்டார்ட்ஸ் எக்ஸ்பிளைனிங் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சிம்பிள் ஹேண்ட் வாஷிங் டெக்னிக். கையை கழுவும் நெறிமுறைகள், சிறிய விதிகளை, சிறு சிறிய விதிகளை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து தெளிவாக புரிந்து கொள்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த உரையாடல் பகுதியில் வினாக்களை தொடுப்பதும் அதற்கான விடைகளை பெறுவதும் இயல்பில் உள்ளதால் நமக்கு கைகளை கழுவுவதின் தேவை என்ன என்பது தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஓகே, ரைட். அடுத்தது நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு திஸ் லெட் அஸ் டூ. வாட் இஸ் தட், லெட் அஸ் டூ. நவ் வி வில் டூ இட், ஹவு டு வாஷ் அவர் ஹேண்ட்ஸ், ஸ்டெப்ஸ் ஆன் ஹேண்ட் வாஷிங், ஸ்டெப்ஸ் ஆன் ஹேண்ட் வாஷிங். வெட் யுவர் ஹேண்ட்ஸ், apply enough soap coin size, okay, that is coin size. Rub the palms, rub the back of each hand together, rub both hands holding all fingers, that is interlocked, rub the back of the fingers, rub the tip of the fingers, rub the thumbs and ends of the wrist, rinse both hands properly வித் எனஃப் வாட்டர். இப்போ என்ன பண்ணுவோம், ஹேண்ட் வாஷிங் டெக்னிக், கை கழுவும் செயல் நுட்பம், டெக்னிக்னான செயல் திறன் செயல் நுட்பம் இதை பார்ப்போம். ஹேண்ட் வாஷிங் டெக்னிக் வாட் ஆர் தே, வெட் யுவர் ஹேண்ட்ஸ், உங்கள் கைகளை என்ன பண்ணணும், நன்கு கையை ஈரப்படுத்த வேண்டும், டேப் தண்ணியில் நல்ல கையை இப்படி விட்டு முதல்ல முழு கையையும் நனைக்க வேண்டும், வெட் யுவர் hands. Next one is what, apply enough soap coin size, தேவையான அளவு சோப்பு, அதாவது காசு வில்லை அளவுக்கு, ஒரு சின்ன காசு வில்லை அளவுக்கு சோப்பு திரவத்தை, சோப்பு நீரை கையில் ஊற்றிக்கொள்ள வேண்டும். அப்ளை எனஃப் சோப் காயின் சைஸ், ரப் த பாம்ஸ், முதல்ல என்ன பண்ணணும், உள்ளங்கைகளை அழுத்தி தேய்க்கணுமா, உள்ளங்களை
உள்ளங்கைகளை நன்கு தேய்க்கவும். Rub the back of each hand together. Rub the back of each hand together. புறங்கைகளையும் அதாவது மேல் கைகளையும் ஒரு சேர நன்கு தேய்க்கவும். Rub both hands holding all fingers. That is interlocked. கைவிரல்கள் ஒன்றோடு ஒன்று பிணைத்தபடி இரண்டு கைகளையும் நன்கு தேய்க்கவும். சரியா? Rub the back of the fingers. நம்முடைய கைகளின் பின்பகுதி அதாவது மேல் பகுதியையும் நன்கு தேய்க்கவும். Rub the tip of the fingers. கைவிரல்களின் மேல் நுனிப்பகுதியையும் நன்கு தேய்க்கவும். அதாவது மிளகாய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல கருப்பாக இருக்குன்னு சொன்னேனே, அந்த இடத்தையும் நம்ம நன்கு தேய்க்க வேண்டும். டிப் ஆஃப் த ஃபிங்கர்ஸ். ரப் த தம்ஸ் அண்ட் த எண்ட்ஸ் ஆஃப் த ரிஸ்ட். கட்டை விரல்களையும் மணிக்கட்டின் மேல் பகுதி வரையும் நன்கு தேய்க்கவும். எதனால்? சோப்பு போட்டு நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கணும். ரின்ஸ் போத் ஹேண்ட்ஸ் ப்ராப்பர்லி வித் எனஃப் வாட்டர். இது என்ன பண்ணணும்? அளவான நீரை கொண்டு சோப்பு நீங்கும் வரை நன்கு கையை கழுவவும். இது தான் ஒவ்வொரு நிலையில் வர ஒவ்வொரு படியாக நம்ம செய்யக்கூடிய கை கழுவு முறை. சரிங்களா? சும்மா கையை போய் தண்ணி திறந்துட்டு அப்படி கை காமிச்சிட்டு வந்துடக்கூடாது. திஸ் இஸ் வாட் வி ஹாவ் டு டூ. இதுதான் நாம் செய்ய வேண்டிய முறை. பெனிஃபிட்ஸ் ஆஃப் ஹேண்ட் வாஷிங். கில்ஸ் ஆர் ரிமூவ்ஸ் ஜெர்ம்ஸ். லோவர் த ரிஸ்க்ஸ் ஆஃப் டிசீசஸ் லைக் டயரியா. ப்ரிவென்ட்ஸ் ஐ இன்ஃபெக்ஷன்ஸ். Reduces the risk of respiratory infections. ஒன்று பார்க்கலாமா? பெனிஃபிட். பெனிஃபிட் என்ன? நன்மைகள். கை கழுவுவதால் உண்டாகும் பலன்கள், பயன்கள், நன்மைகள் அதை சொல்கிறார்கள். என்னென்ன? Kill or removes, kills or removes germs. நோய் உண்டாக்கும் தீய நுண்ணுயிரிகள் கொல்லப்படுகின்றன அல்லது நீக்கப்படுகின்றன. Lower the risk of diseases like diarrhea. Lowers the risk of diseases like diarrhea. வயிற்றுப்போக்கு போன்ற உடல் நலனுக்கு தீங்கான இன்னல்களை அல்லது ஆபத்தை குறைக்கும். Prevents eye infections. கண்களில் ஏற்படும் தொற்று நோய்களை கை கழுவுவதன் மூலம் நாம் கட்டுப்படுத்தலாம், தடுக்கலாம். Reduces the risk of respiratory infections. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய மூச்சு குழல் பகுதியில் ஏற்படும் தொற்றுநோய்க்கான இன்னல்களை ஆபத்தை குறைத்து கொள்ளலாம். அடுத்தது என்ன பண்ணுறோம்? நம்ம கை படத்தை வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இதில் என்ன பண்ணலாம்? லெட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ரைட். லெட் அஸ் ட்ரா ஜெர்மி ஹேண்ட்ஸ். ட்ரேஸ் யுவர் ஹேண்ட் இன் அ ஒயிட் ஷீட் யூஸிங் பென்சில். ட்ரா த பிக்சர் ஆஃப் ஸ்மால் ஜெர்ம்ஸ் இன் த ஹேண்ட். கலர் த ஜெர்ம்ஸ். தட்ஸ் ஆல். ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம கையை நம்ம வரையணுமா? எப்படி? ஜெர்மி ஹேண்டு, அழுக்கான கை எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுக்கு நாம் இப்போ ஒரு படத்தை வரைய வேண்டும். எப்படி பண்ண போகிறாங்க? ட்ரேஸ் யுவர் ஹேண்ட் இன் எ ஒயிட் ஷீட் யூஸிங் பென்சில். ஒரு பென்சிலை கொண்டு, எழுதுகோலை கொண்டு உங்களுடைய கையை ஒரு வெள்ளைத்தாளில் வைத்து உங்கள் கையின் படியை வரைந்து கொள்ள வேண்டும். அப்படியே எடுக்கணும். அப்படியே ட்ரேஸ் பண்ணுறது தான் படி எடுத்தல்னு சொல்லுவாங்க. சரியா? வரைஞ்சிட்டு அதில் என்ன பண்ணுவோம்? ட்ரா த பிக்சர்ஸ் ஆஃப் ஸ்மால் ஜெர்ம்ஸ் இன் ஹேண்ட்ஸ். சின்ன சின்ன உயிரிகள், தீங்கு தரும் உயிரிகளை வரைய சொல்கிறாங்க. நம்ம கண்ணால் பார்க்க முடியாது ஆனாலும் வரைகிறோம். இப்போ எல்லாம் நம்ம கொரோனா அப்படின்னு காமிக்கிறாங்கல்ல, கொரோனா இப்போ உருவத்தை நம்ம தொலைக்காட்சி டிவியில் இருந்தால் வி ஆர் சீயிங் வாட் இஸ் கொரோனா, ஹவு த கொரோனா இஸ் வி ஆர் பீன் ஷோன், ரைட். அந்த மாதிரி அந்த கொரோனா படங்கள் அதெல்லாத்தையும் வரையணுங்கிறாங்க. கலர் த ஜெர்ம்ஸ். எல்லாம் என்ன பண்ணணும்? அது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள்? நீங்கள் வண்ணமிட்டு, நிறமிட்டு உங்களுடைய ஆசிரியரிடம் காமிங்க. ஷோ இட் யுவர் டீச்சர். தேங்க்யூ. வித் திஸ் வி வில் அண்ட் அவர் பார்ட் ஒன் இன் த சயின்ஸ் மை பாடி, ரைட். ஓகே, த நெக்ஸ்ட் லெசன் வில் பி ஏட் சோன். அடுத்த பாடம் விரைவில் காணொலியாக வெளியிடப்படும். நன்றி.